அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமர்குல் அப்படின்னு சொல்கிற ஒரு வீர பெண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். 15 வயசான ஒரு பெண் இவ பண்ண விஷயத்தை தான் இந்த உலகமே இப்போ வந்து பாராட்டிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ பேச வந்திருக்கோம். இதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக பெண்கள், நம்ம நாட்டு பெண்கள் இருக்கிறாங்களா, தயவு செய்து இந்த பெண்கள் வந்து இதை பார்க்க வேண்டிய ஒரு வீடியோவாக இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இது அவேர்னஸ் வீடியோவாகவும் இருக்கும், ஒரு மிஸ்ட்ரி வீடியோவாகவும் இது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் டயோட்டா ஜோசப். இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி தான் நம்ம இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குமர்குல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மீடியாவில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. உலக மீடியாவில் இவங்களை பற்றி பேசாதவங்களே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். ஏன்னா இவங்க மிகப்பெரிய ஒரு விஷயம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஒரு 15 வயசு தாங்க ஆகுது, இவங்களுக்கு வந்து 15 வயசு தான் ஆகுது. இவங்க வந்து பண்ண ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வெஸ்டர்ன் மீடியா ஃபுல்லாக வந்து கலக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். ஆப்கானிஸ்தான், உங்களுக்கு கிளியராகவே தெரியும், ஆப்கானிஸ்தானுக்கு வந்து தாலிபான் அப்படின்னு சொல்ற ஒரு படை இருக்கு. ஸோ இவங்க வந்து எப்பவுமே அரசாங்கத்துக்கு எதிராக வந்து செயல்பட்டுட்டே இருப்பாங்க. நம்ம கூட தெரியும், நிறைய பாம் பிளாஸ்ட்லாம் நடந்துட்டு இருக்கு. தாலிபான் வந்து பெண்களை எப்பவுமே வந்து மட்டப்படுத்திட்டு தான் இருப்பாங்க, அதாவது கீழே வச்சுட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து ரோட்ல போனா யாரையும் பார்க்கக்கூடாது, அவங்க கணவரை தவிர வேற யாரையும் பார்க்கக்கூடாது, படிக்கக்கூடாது. அதாவது 8 வயசுக்கு மேலே வந்து அவங்க வந்து ஸ்கூலுக்கு எந்த பக்கமும் அவங்க போகக்கூடாது. சீக்கிரமாக வந்து சிறு பிள்ளையில வந்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான கொடுமைலாம் அங்கே நடந்துட்டு இருக்கு. அதாவது அந்த குறுகா போடாமல் வெளியே போகவே கூடாது, ரோட்டில் கூட போகக்கூடாது. அந்த மாதிரியான பல கொடுமைகள் வந்து இன்னும் கூட பெண்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக எல்லா மீடியாவும் இதை பற்றி பேசியிருப்பாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து இந்த பெண் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தாலிபான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசுக்கு சப்போர்ட்டா யாருன்னா பேசுனாங்கன்னா அவங்கள வந்து இவங்க போய் அடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து தாக்குற விஷயம் வந்து தாலிபான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் கோரின் தைவாரா அப்படின்ற ஒரு மாவட்டம் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்தில் வந்து இக்ரிவா அப்படின்னு சொல்ற ஒரு கிராமம் இருக்கு. ஸோ அந்த கிராமத்துக்கு வந்து பஞ்சாயத்து தலைவர் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு, ஒரு போஸ்டிங்ல ஒருத்தர் இருக்காரு. ஸோ பஞ்சாயத்து தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கிராமத்துல. ஸோ அந்த மாதிரியான போஸ்டிங்ல ஒருத்தர் இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்திற்கு ஆதரவா செயல்பட்டு இருக்காரு. ஸோ அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்படும் போது இந்த தாலிபான்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்படக்கூடாது, எங்களுக்கு வந்து நீ வந்து ஃபேவரா தான் இருக்கணும், நீ அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்னிங் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அதையும் மீறி அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்காரு. ஒரு நாள் நைட் என்ன பண்றாங்க அப்படின்னா, தாலிபான் 2 தீவிரவாதிகள் சொல்லுவாங்க, தாலிபான் கிளர்ச்சியாளர்கள் 2 பேர் வந்து அவங்க வீட்டுக்கு அது வந்து தட்டுறாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து அவங்க அப்பா வந்து வெளியே வர்றாரு. வெளியே வந்துட்டு அவர் என்ன வெளியே வந்த உடனே அவரை வந்து சடனாக தாக்க ஆரம்பிக்கிறாங்க, அவரை போட்டு அடிக்கிறாங்க. ஸோ அடிக்கும்போது அவங்களோட மனைவி இருக்கிறாங்களா, அவங்க மனைவி ஓடி வந்து வெளியே வந்து இந்த பெண்ணோட அம்மா அவங்க வந்து ஓடி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கணவரை வந்து அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாங்க. ஸோ தடுத்து நிறுத்தும் போது இவங்க 2 பேரையும் அவங்க அந்த தாலிபான் தீவிரவாதிகள் அந்த கிளர்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க 2 பேரையும் சரமாரியா சுடுறாங்க. அவங்க கையில வச்சிருக்க துப்பாக்கியால சுட்டு 2 பேருமே அந்த இடத்துல விழுந்துடுறாங்க. ஸோ இந்த நேரத்துல இந்த 15 வயசு பொண்ணு, நம்ம சொன்னல பெண் பத்தி பேசிட்டு இருக்கோம்ல, இவங்க வந்து உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க தம்பியும் இவரை வந்து உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சுட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து இவங்க ஓடி வந்து வெளியே வந்து பாக்குறாங்க. பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு கோபம் வருது. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, சடனா உள்ள போயிட்டு அவங்க வீட்டு உள்ள இருக்கிற AK-47 அந்த துப்பாக்கி கன்னை எடுத்துட்டு வந்து அவங்க 2 பேரையும் குறிப்பாத்து சுட ஆரம்பிக்கிறாங்க. 2 பேருமே ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. இன்னும் அவங்களை தேடிட்டு, இதாவது 2 பேர் இறந்துட்டாங்கல்ல, இவங்களோட மத்தவங்களா இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாம் ஓடி வராங்க. ஓடி வரும்போது இந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல கண்ணை வச்சுட்டு அவங்க எல்லாரையும் அவங்கள பார்த்து சுட ஆரம்பிக்கிறா. சுட ஆரம்பிச்சு அவங்க தெரிச்சு ஓடுறாங்க. தெரிச்சு அந்த இடத்துல இல்லாம தெரிச்சு ஓடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றேன். சடனா அந்த பொண்ணு என்ன பண்றா, ஓடி வந்து அவங்க அப்பா அம்மாவை பாக்குறா. கடைசி அவங்க அப்பா அம்மா வந்து மூச்சு கூட இல்லை, அவங்க வந்து அந்த இடத்துல இறந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. உடனே அந்த ஊர்க்காரங்க எல்லாமே ஓடி வந்து அந்த ஊர்க்காரில் சில அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவாக படைகள்லாம் இருக்கும்ல, அவங்களாம் வந்து ஓடி வந்து இந்த பொண்ணை வந்து காப்பாற்றுறாங்க. தாலிபான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தேடி வந்து இந்த பொண்ணை எப்படியாவது கொண்டுடுவாங்க. ஸோ அந்த படை அவங்க கிட்ட இருந்து இந்த பொண்ணையும் அவங்க தம்பியும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அந்த ஊர்க்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சேஃபர் சைடாக இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு வச்சிடறாங்க. சரிங்களா? அப்போ வந்து அந்த தாலிபான் படையை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்த சுற்றி தேடுறாங்க, தேடி தேடி பார்க்குறாங்க, கிடைக்கவே இல்லை, இன்னமும் தேடிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நான் உங்கள் இடத்துல வந்து இது பதிவு
பண்ண விரும்புகிறேன். இந்த பொண்ணை இப்போ காப்பாற்றிட்டாங்களா, சேஃபாக இந்த பொண்ணை வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்களா. ஸோ இந்த பொண்ணு வந்து இப்போ பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுச்சு. எல்லா மீடியாலையும் இவங்களை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பொண்ணை பற்றி தான் வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இறுதியாக என்ன பண்ணாங்க, ஆப்கானிஸ்தானோட பிரசிடென்ட் இருக்கார்ல அஷ்ரப் கான், அவர் வந்து இந்த பெண்ணை கூப்பிட்டு பாராட்டி இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்து அந்த பெண்ணை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்த கோவம் இனி இது மாதிரி யார் வந்தாலும் சரி, தாலிபானுக்கு எதிராக நான் போராட தயாராக இருக்கேன், எத்தனை பேர் வந்தாலும் நான் அவங்களை சுட்டுக்கொள்ள தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எங்க அப்பா அம்மா எனக்கு லாஸ்டா வந்து, அதாவது ஒரு படத்துல வரும் தெரியுங்களா, அந்த மாதிரி நடந்த ஒரு கதை. அதாவது ஒரு படத்துல தான் இந்த மாதிரி எங்க அம்மா அப்பாவை வந்து இவங்களுக்கு எதிர்க்க வந்து சுட்டு கொண்டுட்டு போவாங்களே, இந்த மாதிரி படத்துல நடக்கிற கதை வந்து ஆப்கானிஸ்தான்ல இன்னும் நடந்துட்டு இருக்கு. பல கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. இங்க நம்ம வந்து பயங்கர ஃப்ரீயா இருக்கிறோம். இருந்தாலும் அதாவது இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி இருக்கோம் பாத்துங்க. இங்க இருக்கிற பெண்கள்லாம் வந்து கற்பழிக்கப்பட்டு பயங்கரமா கொடுமைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பெண்ணை பார்த்து நம்ம எல்லாருமே கத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் வீரம். இந்த வீரத்தை நம்ம திருப்பி அடிக்க நம்ம கத்துக்கிட்டோம்னா, அவங்க எல்லாரையும் திருப்பி அடிக்க கத்துக்கிட்டோம்னா, இந்த நம்ம ஊர்லயே இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே நடக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றேன். கண்டிப்பா பெண்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், உங்களுக்கு தைரியம் கோபம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடுச்சுன்னா இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்த்து நம்ம போராடலாம் அப்படின்றதுக்காக இந்த பெண் வந்து ஒரு உதாரணமா இருக்கிறா அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். இந்த வீடியோவை பார்க்குற உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்றேன், தைரியத்தை மனசுல வளர்த்துங்க அப்படின்னு. பெண்களா இருந்தீங்கன்னா தைரியத்தை மனசுல வளர்த்துங்க, திருப்பி அடிங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.